ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிர்வாகத்தன்மையற்ற ஒரு அரசாக இதை நான் பார்க்கிறேன். இந்த ஓட் பேங்கை வந்து இந்துத்துவ மக்களை ஓரளவு திரட்டுவதற்கான ஒரு சூழ்ச்சியை இப்பொழுது அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதான் ஏற்கனவே உத்தரப்பிரதேச எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ விதைத்தால் மட்டும்தான் இஸ்லாமியர்களை தனியாக பிரிக்க முடியும், கிறிஸ்தவர்களை தனியாக பிரிக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை கேட்டா நாங்க வந்து அனைத்து மதத்திற்குமான கட்சிகள் அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. இப்போ ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊரில் வந்து ஒரு 10 வீடு இருப்பாங்க, ஒரு 20 வீடு இருப்பாங்க, மீதி 80 பேர் பெரும்பான்மை இந்துக்களாக இருப்பாங்க. அப்போ அந்த 20 வீட்டுக்காரனை ஒருத்தன் அடிக்கும் போது 20 பேர் ஒற்றுமை ஆயிடுவாங்க. அது ஓகே, ரைட்டு. தமிழகத்தில் வந்து நீங்கள் எதிர்கட்சினா யாரை சொல்லுங்க? எதிர்கட்சி யாரும் சொல்றது. இந்தியாவினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்கட்சி எது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் தான். இந்தியாவுக்கே எதிர்கட்சி தலைவர்னா நான் திரும்ப தான் சொல்ல முடியுமே தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. ஜெய் பீம் அப்படின்னு முழங்கினார்னா எவ்வளவு துணிச்சல் இருக்கணும். எங்கெல்லாம் காரல் மார்க்ஸ் பெயர் ஒழிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் பெண்கள் நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைகள் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சிறப்பு நேர்காணல் காண போகிறோம் அப்படின்னா, ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு சிறப்பு நேர்காணல் வந்து காண போகிறோம். சார் வணக்கம். சார் வணக்கம். சார், இப்போ இந்திய நாட்டில் ரொம்பவே பரபரப்பான விஷயங்கள், பல்வேறு விஷயங்கள் வந்து போய்கிருக்கு. அக்னிபாத் திட்டம்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி நூபுர் சர்மா அவர்கள் ப்ராஃபட் முகமது அவர்களை தவறாக பேசிட்டான்னு சொல்கிறாங்க. இன்னும் பல்வேறு வகையான சம்பவங்கள் எல்லாமே தினம் தினம் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து எதை காட்டுது? ஏன் இந்திய நாட்டில் இந்த மாதிரி ஒரு அதாவது நம்ம ஸ்டேபிளாகவே இருக்க முடியாமல் பல்வேறு வகையான பிரச்சனைகள், பல்வேறு வகையான விவாதங்கள் உருவாகிக்கிட்டே இருக்குது பாரதிய ஜனதா கட்சியினால்? இது வந்து எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிர்வாகத்தன்மையற்ற ஒரு அரசாக இதை நான் பார்க்கிறேன். எந்த அடிப்படையில் அப்படி என்றால், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியில் இருக்கிறது. அதை சென்சிட்டிவாக வைத்திருந்தால் மட்டும்தான் யாரும் யாரை எதை பற்றி யோசிக்க மாட்டார்கள், எதையும் கேள்வி கேட்க மாட்டார்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த பாரதிய ஜனதா அரசு அப்படியே சென்சிட்டிவாக அந்த மக்கள் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நூபுர் சர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியில் வந்து விவாதத்தின் போது வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை வந்து பதிவு பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, பாரதிய ஜனதா வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து அந்த ஓட் பேங்கை வந்து இந்துத்துவ மக்களை ஓரளவு திரட்டுவதற்கான ஒரு சூழ்ச்சியை இப்பொழுது அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதான் ஏற்கனவே உத்தரப்பிரதேச எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது இல்லையா? இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. இப்போ விதைத்தால் மட்டும்தான் இஸ்லாமியர்களை தனியாக பிரிக்க முடியும், கிறிஸ்தவர்களை தனியாக பிரிக்க முடியும். ஆனால் இந்துக்களிலே பல்வேறு சாதிய வன்கொடுமை அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக இவர்களையெல்லாம் அந்த சாதி பார்க்காமல் இந்து என்கின்ற ஒரு வட்டத்தில் கொண்டு வருவதற்கான ஒரு யுக்தி தான் இந்த இந்த நூபுர் சர்மா பேசிய அந்த செய்தி. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை கேட்டா நாங்க வந்து அனைத்து மதத்திற்குமான கட்சிகள் அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. ஏன் பாரதிய ஜனதா கட்சியிலேயே இஸ்லாமியரை சார்ந்தவர்களுமே இருக்காங்க, ஒரு அணி அமைப்புகள் கூட அதில் இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் கூட ஒரு அணி அமைப்புகள் கூட இருக்குது. ஏன் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா? பாரதிய ஜனதா ஆட்சி செய்கிற மாநிலங்களே எடுத்துக்கிறோம். எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், எத்தனை இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அமைச்சராக பெருங்கொண்ட அமைச்சராக இருக்கிறார்கள்? சொல்ல முடியுமா? பாரதிய ஜனதா கட்சினால் அதை சொல்ல முடியுமா? இல்லை இங்கே இருக்க ரிசர்வேஷன் மாதிரி வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் பாலிசி மாதிரி சிறுபான்மை மக்களுக்கு எதுவும் பெரிய பெரிய அமைச்சர் பதவி தந்துட்டாங்களா? இல்லை சிறுபான்மை சமூகத்தில் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிக உயர்ந்த பதவியை பாரதிய ஜனதா தந்திருக்கா? ஆட்சி அவங்க தான் செய்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அப்படி சொல்ல முடியும்? வரல் விட்டு யாராவது வந்து இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்களா சார்? எல்முருகன் அவர்கள். எல்முருகன் வந்து யார்? எல்முருகன் யாருங்க? ஒரு ஷெட்யூல் கேஸ்ட்னு சொல்கிறாங்க. ஷெட்யூல் கேஸ்ட்டில் வந்து அவங்க இந்துத்தினுடைய ஓட் பேங்க் தேவை இருக்குது, அதனால் அவர் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க கிறிஸ்தவருக்கு கொடுத்துருக்காங்களா? இல்லை இஸ்லாமியருக்கு கொடுத்துருக்காங்க? இல்லை பாரதிய ஜனதா கட்சியில் வந்து ஒரு இஸ்லாமியரை வந்து தலைவராக்க முடியுமா? பாரதிய ஜனதா கட்சியில் வந்து ஒரு கிறிஸ்தவரை தலைவராக்க முடியுமா ஒரு மாநிலத்தில்? அதெல்லாம் ஆக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா? இந்தியாவுடைய ஒரு குடியரசுத் தலைவராக ஒரு கிறிஸ்தவர் அண்ணன் திருமாவர்கள் சொன்னது போல் அண்மையில் கிறிஸ்தவரை வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர் வந்து குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கணும் அப்படின்ற கேட்டார் எதிர்க்கட்சியெல்லாம் சேர்ந்து. அது மாதிரி பாரதிய ஜனதா யாராவது அறிவிப்பார்களா? அப்படி சொன்னால் இவர் வந்து எல்லா மதத்துக்கான எல்லா சமூகத்துக்கான கட்சி அது கிடையாது. அவருடைய நோக்கம் என்பது வந்து குஜராத்தில் என்ன செஞ்சார்? இன்றைய பிரதமர் கலவரம் செய்தார், இன்றைக்கு பிரதமராக இருக்கார். இன்றைக்கு வந்து நூபுர் சர்மா கலவரம் அங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தோம்னா அதிக தொகுதிகள் நிறைந்த ஒரு மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எவ்வளோ நாடாளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெறுகிறார்களோ அதை வைத்து தான் வந்து இந்தியாவை யார் ஆளப்போகிறார் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதிக நாடாளுமன்ற தொகுதி இருக்கக்கூடியது. அப்போ அந்த சூழலில் வந்து அங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்லாமியர்களை துண்டா பிரிச்சுட்டா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோம்னா ஒரு பர்சன்டேஜ்ன்றது கம்மியாக தான் வரும். அப்போ அந்த ஓட் பேங்க் பிரிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பாரதிய ஜனதா வந்து அதிக இடங்களில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவார்கள்.
தனியார் ஊடகம் என்பது வந்து இன்றைக்கி இப்போ யாரோட கையில்? பாரதிய ஜனதா கையில் இருக்குது. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஊடகமே அவங்க தான் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஊடகத்தில் வந்து பேசுகிற மாதிரி பேசுவாங்க, பேசிட்டு என்ன செஞ்சுருவாங்க, பேசிட்டு அதுவே வந்து வழக்க அந்த வழக்கில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அன்புக்குரிய அண்ணன் விக்ரமன் கூட அதில் அந்த வழக்கில் இருக்கார். ஏன்டா அதில் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தோன்னா கலவரம் பண்ணால் 2 சைடுமே தான் வழக்கு போடுவாங்க. அதே மாதிரி இப்போ வழக்கில் வந்து விடுதலை சிறுத்தை அதில் வழக்கில் இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வழக்குகள் போட்ட உடனே என்ன வழக்கு போட்டால் முடிஞ்சு செய்தி. ஆனால் இதனுடைய தாக்கம் ஜூன் 19ஆம் தேதி வந்து உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்கள் லட்சக்கணக்கான பேர் கூடி ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஜூன் 19ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில். இது என்ன இம்பேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்லாமியர்கள் பூரா ஓரணியில் திரண்டுட்டாங்க. ஓகே ரைட், முடிஞ்சு வச்சு. அப்போ இஸ்லாமியர்கள்லாம் ஓரணியில் திரளும் போது என்ன அப்படின்னு பார்த்த மாட்டேங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்துக்கள் இருக்கக்கூடிய சாதியை மறந்து என்ன செஞ்சிருவாங்க, இந்துவாக ஓரணியில் திரட்டுவதற்கான ஒரு சூழ்ச்சி, ஒரு யுக்தி, இதை தான் வந்து ஸ்ட்ராட்டஜியை வந்து இன்றைக்கி பாரதிய ஜனதா எடுத்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் ஆஃப்ரின் பாத்திமா அப்படின்னு ஒரு இஸ்லாமிய பெண்களோட வீடை வந்து இடிச்சாங்க, புல்டோசரை கொண்டு இடிச்சாங்க உத்தரப்பிரதேச அரசு. என்ன காரணம் சொன்னாங்கன்னா, மாநகராட்சியிடம் முறையாக பர்மிஷன் வாங்காமல் கட்டப்பட்ட வீடு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுன்னு சொன்னாங்க. இதற்கு எதிர்க்கட்சிகள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, கடுமையான கண்டனத்தையும் தெரிவிச்சாங்க. எதற்காக வீடுகள் இடிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பினாங்க. பாரதிய ஜனதா கட்சியோட பார்வையில் பார்க்குறப்ப, மாநகராட்சியோட அனுமதி இல்லாமல் கட்டினாலும் நாங்கள் இடித்தோம் சொல்லி அவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து இதை வந்து அரசியலாக்குறாங்களோ அப்படி ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? ஒரே விஷயம், பாரதிய ஜனதா கட்சி வந்து குறிப்பாக அவங்க வீடு மட்டும்தான் இடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் அந்த இடத்துல. அப்போ அங்கே கூட இந்துக்கள்லாம் மாநகராட்சியில் வந்து புறம்போக்கில் கட்டப்படலையா? அப்போ எல்லா வீடையுமே இடிச்சிருக்கணும். இஸ்லாமியர் வீடை மட்டும் ஏன் குறி வைத்து தாக்கணும்? அதனுடைய நோக்கம் என்ன? அவங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள வீடு இடிக்கும் பொழுது வந்து இந்துக்கள் அங்கே இருக்க வந்து ஓரணியில் திரட்டுவது தான் எல்லாமே. அதுதான் ஒருத்தனை அடிக்கும்போது என்ன, மற்ற பூரா அவங்கள ஓரணியில் திரட்டுவது. இஸ்லாமியரில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊரில் வந்து ஒரு 10 வீடு இருப்பாங்க, ஒரு 20 வீடு இருப்பாங்க, மீதி 80 பேர் பெரும்பான்மை இந்துக்களாக இருப்பாங்க. அப்போ அந்த 20 வீட்டுக்காரனை ஒருத்தனை அடிக்கும்போது 20 பேர் ஒற்றுமையாயிருவாங்க. அது ஓகே ரைட்டு. ஆனால் அந்த 20 பேர் ஒற்றுமையானதை பார்த்த உடனே இவனுக்குள்ளே பல்வேறு சாதிய முரண்பாடு இருக்கும். நீ அடிமைன்னு இருக்கும், மனுஸ்மிருதி ஃபாலோ பண்ணுவான், எல்லாமே இருக்கும். ஆனால் இந்து அப்படின்ற இடத்துல ஒரு அணியில் 80 பேர் தர்றதுக்கான ஒரு சூழ்ச்சி, எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு அஜெண்டா. இன்றைக்கி பீகாரில் எப்படி பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துச்சு, உத்தரப்பிரதேசத்தில் எப்படி ஆட்சிக்கு வந்துச்சு, எல்லாமே வந்து ஒரு கட்சியில் கூட்டணி வச்சு அந்த கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்து அந்த கட்சி காணாமல் போயிடும் கடைசியில். அதாவது தமிழ்நாட்டில் தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு சொல்லி ஒருத்தர் ஆரம்பிச்சார், அந்த மாதிரி இது சொல்கிறீங்களா? இல்லை, அந்த மாதிரி தான். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ சவாரி ராமதாஸ் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு நல்ல தலைவர் தான், இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சு, இன்றைக்கி எத்தனை இடத்துல விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா நகராட்சி தலைவராக இருக்காங்க, பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, ஏன் துணை மேயராக கூட வந்துட்டாங்க இன்றைக்கி. இதெல்லாம் வரலாற்றில் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மேல உலகில் வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக பிடிக்காமல் சாதி வன்கொடுமையால் படுகொலை செய்யப்பட்டாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர், அதுக்கடுத்து மாமன்ற உறுப்பினர், அது போக தலைவர், இப்படியெல்லாம் இன்றைக்கி வந்திருக்காங்கன்னா இதெல்லாம் மிகப்பெரிய வந்து அண்ணன் திருமாவர்கள் வந்து இந்த ஒட்டுமொத்த மக்களுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். இதுதான் அதை காட்டுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லா மக்களையும் தேவையை தெரிந்து அதனுடைய மக்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் புரிந்து கொண்ட ஒரு தலைவர் அண்ணன் திருமா. நீங்கள் சொன்னதில் ஒரு விஷயம் கண்டிப்பாக உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்குது சார். அதாவது என்ன சொன்னீங்கன்னா, இவங்க ஒரு இஸ்லாமியர்களை அடிப்பதன் மூலமாக இஸ்லாமியர்கள் அனைவரும் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒருங்கிணைஞ்சிக்கிடுவாங்க. அதன் அடிப்படையில் இந்துக்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒருங்கிணைச்சிக்கிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒருங்கிணைப்பதற்கான ஒரு திட்ட சூழ்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு, சரிங்களா? அப்போ உலக நாடுகளின் பார்வையிலையும் சரி, இந்தியா வந்து ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு. ஆனால் இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் திட்டங்கள், நீங்கள் சொல்கிறபடி பார்த்தோம்னா அந்த செயல் திட்டங்கள் எவ்வாறு வெளிநாடுகள் மூலமாக நமக்கு வந்து என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும், அவங்களுடைய பார்வைகளில் எவ்வாறு மாறுபாடுகள் ஏற்படும் நினைக்கிறீங்க? ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தொலைக்காட்சியில் நடந்தக்கூடிய விவாதத்தில் வந்து பார்த்தோம்னா, அந்த நூபர் சர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாரதிய ஜனதாவுடைய செய்தி தொடர்பாளர் வந்து பேசியது வந்து இன்றைக்கி உலக நாடுகளுக்கெல்லாம் அந்த செய்தி போய் சேர்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஊடகம் அதை மறைத்து வைத்திருந்தாலும் கூட அது உலக நாடுகளெல்லாம் போய் சேர்ந்தனுடைய விளைவு தான் கல்ஃப் கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய அரேபிய நாடுகளில் வந்து பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இந்திய தூதரத்தில் வந்து அவங்க வந்து ஏன் இந்த மாதிரி பேசுனாங்க என்னன்றதை வந்து ஒரு கேள்வி கணைகளை தொடுத்து அவங்களுடைய ஆதங்கமாக இன்றைக்கி வந்து அரேபிய கண்ட்ரியில் இருக்கிறாங்க. ஆனால் இதனுடைய விளைவு என்ன ஆகும்? இதே நிலை வந்து இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்களை வந்து அவர்கள் வந்து தாக்குவதும் அதேமாதிரி கிறிஸ்தவர்களை தாக்கினார்கள் என்றால் கண்டிப்பாக வந்து உலக நாடுகளில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
இந்தியர்கள் மட்டும்தானா இல்லை இந்துக்களுக்கு? அதாவது வந்து உலகம் வாழக்கூடிய இந்துக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இந்துக்கள் அதாவது வந்து இந்தியாவிலிருந்து இந்துக்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்தியன் அப்படின்ட்டு தான் வராங்க. அப்போ அந்த ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே உலக நாடுகளில் வாழக்கூடிய கிறிஸ்தவ நாடுகள்லையும் அதே நேரத்தில் வந்து இஸ்லாமியர் நாடுகள்லையும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதைவிட பொருளாதார வீழ்ச்சியை இந்தியா சந்திக்க வாய்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்நிய செலாவணி ஒரு உலக நாடுகளில் வந்து இப்போ போய் பணியாற்றுவதன் மூலமாக அமெரிக்காவில் பணியாற்றுகிறார்கள் இந்தியர்கள், அதேபோல் தாய்லாந்திலே பணியாற்றுகிறார்கள், அதேபோல் துபாயிலே பணியாற்றுகிறார்கள், மலேசியாவிலே பணியாற்றுகிறார்கள். ஆனால் இந்தியாவினுடைய பண மதிப்போடு ஒப்பிடுகிற பொழுது அது வெவ்வேறாக இருக்கும், அது கூடுதல் மதிப்பாக இருக்கிறது. அவர்கள் வந்து சம்பாதித்து இந்தியாவுக்கு பணம் அனுப்புவதன் மூலமாக இந்த யூரோ, இந்த டாலர் அப்படி அனுப்புவதன் மூலமாக இந்தியாவுடைய பொருளாதார அந்நிய செலாவணின்னு சொல்லக்கூடியது வந்து பாதிப்படையாமல் இருக்கும். இதை வந்து பொருளாதாரத்தை இந்தியா பேலன்ஸ் பண்ணும். ஆனால் இப்படி ஒரு சூழல் வருகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடியவர்களை விரட்டி விட்டால் கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகளும் இருக்கிறது. சரிங்க. அதாவது இப்போ இன்னொரு கேள்வி, ஜூன் 22ஆம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அந்த ஆர்ப்பாட்டத்தில் 2 விதமான பிரச்சனைகளை மையப்படுத்தி ஆர்ப்பாட்டம் பண்றாரு. ஒன்று வந்து நூபுர் சர்மா அவர்கள் ப்ராஃபட் முகமது அவர்களை தவறாக பேசியதற்காக ஆர்ப்பாட்டம் சொல்றாரு. இன்னொரு விஷயம், கோனசீமா மாவட்டத்தில் அம்பேத்கர் பெயரை சூட்டியதற்காக எழுந்த கலவரத்தின் விளைவாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து பண்றாங்க. இப்போ நான் இதில் எனக்கு கேட்க வேண்டிய நுட்பமான கேள்வி ஒன்று இருக்குது. இந்திய நாட்டில் எல்லாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இந்த நூபுர் சர்மா விவகாரத்துக்கு எல்லாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதே மாதிரி அம்பேத்கர் பெயரை சூட்டக்கூடாது என்பதற்காகவும் பல்வேறு வகையான கட்சியை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இவங்க ஃபுல்லாமே இஸ்லாமியர்கள் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஒரு தேர்தல் பாதையில் பயணிக்கிற மேக்சிமம் ஆஃப் கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலை, அறிவிக்கவும் இல்லை. அதே மாதிரி விவாத மேடைகளில் வேணால் அவர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. பட் களத்தில் இறங்கி அப்பட்டமாக ஆர்ப்பாட்டம் பண்ணுறது கிடையாது. பண்ணுறதுக்கான எந்த சூழ்நிலையும் அமையலை. அவங்க எந்த விதமான அறிவிப்புகளும் பண்ணலை. இது எதை காட்டுது சார்? மற்ற கட்சிகள் எல்லாமே வாக்கு வங்கி அரசியலுக்காக தன்மையப்பட்டுட்டாங்களோ, அப்படியே கொஞ்சம் சைலண்டான மோடில் இருக்கிறாங்களோ? விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் ஏன் பகிரங்கமாக அப்பட்டமாக ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு இந்த மாதிரி முன்னெடுத்து போய்க்கிருக்காங்க? ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கப்படுது. தமிழகத்தில் வந்து நீங்கள் எதிர்கட்சினா யாரை சொல்லுவீங்க? தமிழகத்தில் எதிர்கட்சின்னு யார் தான் சொல்றது? நீங்கள் யார் பொதுவாக வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சினா வந்து ஏடிஎம்கே. ஆனால் மக்கள் கருத்து கேட்டால் யாரை சொல்லுவாங்க? தமிழகத்தில் யார் எதிர்கட்சி போய் செயல்படுது அப்படின்னு கேட்டால் யாரை சொல்லுவாங்க? யார்கிட்ட? மக்கள், சாதாரண மக்கள், சாமானிய மக்கள்கிட்ட போய் தமிழகத்தில் வந்து யார் எதிர்கட்சியை போர் செயல்படுது என்று கேள்வி கேட்டால் பாரதிய ஜனதா கட்சியை தான் சொல்லுவாங்க. இதைத்தான் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்கட்சி எது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் தான். எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், எத்தனையோ முதலமைச்சர் இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியிலும் இருக்கலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நேருக்கு நேராக நின்று பேசக்கூடிய, தன்னுடைய கருத்தை உரத்த குரலில் பேசக்கூடிய ஆற்றல், வல்லமை, சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லக்கூடிய ஒரே ஆற்றல் உள்ள தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான். இந்தியாவுக்கே எதிர்கட்சி தலைவர்னா அண்ணன் திருமா தான் சொல்ல முடியுமே தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. நாடாளுமன்றத்தில் போய் அந்த அவையில் உட்காந்துக்கிட்டு வந்து நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் அமைத்தீர்கள் என்றால் நாங்கள் என்ன அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்மையில். பீமா ஜெயம் அப்படின்ற மாதிரி அவர் ஜெய் ஸ்ரீராம்ன்ற மாதிரி இவர் ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாரு. இதெல்லாம் யாருமே சொல்ல முடியாது. அல்லாஹ் அக்பர் அப்படின்றது வந்து ஒரு பெண்மணி ஹிஜாபுக்கு பயங்கரமாக பேசினாங்க. ஆனால் அதவே வந்து போய் என்ன பண்ணார், ஒற்றை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அவர் தன்னுடைய உரையை பேசும்போது வந்து அந்த நாடாளுமன்ற அவையிலிருந்து இந்தியாவுடைய 545 நாடாளுமன்ற உறுப்பினர் கூடக்கூடிய ஒரு அவையில் இருந்து கொண்டு அல்லாஹு அக்பர் ஜெய் பீம் அப்படின்னு முழங்கினார்னா எவ்வளோ துணிச்சல் இருக்கணும்? யாருக்கு வரல? ஏன் இயற்கையாகவே வந்து இவருக்கு வந்து அந்த அறிவும் ஆற்றலும் புரட்சியாளர் அம்பேத்கரை போல எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் என்பதால் தான் இவர் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார். எல்லா மக்களுக்கான குரலாக இன்றைக்கு இருக்கிறார் என்றால் எல்லா மக்களோடு உணர்வுகளை புரிந்து கொண்ட தலைவர். அதாவது எல்லா மக்கள்கிட்ட போய் சோறு சாப்பிட்றோம், வேட்டி சட்டை கட்டுறோம் அப்படி இல்லை. மக்கள், எல்லா சமூக மக்களையும் உணர்வுகளையும் அவருடைய சிந்தனையும் அவருடைய கஷ்டங்களையும் புரிந்து கொண்ட ஒரு தலைவர் அண்ணன் திருமா அவர்கள். அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா இன்றைக்கி அங்கே நம்ம உத்தரப்பிரதேச நடந்தக்கூடிய தொலைக்காட்சி விவாதத்தில் நடந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி உலகத்திலே பெரிய ஒரு மிகப்பெரிய மோசமான தேசம் அப்படின்னா அது இந்தியாவை சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா நாடுகள்லையும் எல்லா கண்டங்கள்லையும் பார்த்தோம்னா அந்தந்த நாட்டுகளை எழுதக்கூடிய அந்த சட்டங்களை வடிவமைத்தவருக்கு வந்து மிகப்பெரிய அந்த தந்தையாக போற்றக்கூடிய நாடுகள்லாம் இருக்குது. ஆனால் இந்தியா மட்டும்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கரை இவ்வளோ கொச்சப்படுத்துகிற ஒரு தேசமாக இருக்கிற பொழுது வந்து ரொம்ப இன்னும் வந்து சனாதனவாதிகள் எந்த அளவுக்கு வேரூன்றி இருக்கார் என்பதை நம்ம இங்கே ஆய்வு செய்ய வேண்டியிருக்கோம். ஏன்னா ஒரு
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியிருக்காரு. இந்த அம்பேத்கர் பேரையே வைக்கக்கூடாதுன்றதுக்கு கலவரம் பண்ணுறான் அப்படின்னு பார்த்தோம்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் பேரை அந்த மாவட்டத்தில் வைத்து விட்டால் பெண்கள் விடுதலை பெற்று வருவார்கள். இதாங்க விஷயம். எங்கெல்லாம் அம்பேத்கர் பெயர் ஒழிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் பெரியார் பெயர் ஒழிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் காரல் மார்க்ஸ் பெயர் ஒழிக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் பெண்கள் விடுதலை பெற்று விடுவார்கள். யார் விழிப்புணர்வு முதலில் பெற வேண்டும் என்றால், பெண்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டாலே சாதி தானாக உதிர்ந்து விடும். இதுதான் யதார்த்தம். ஆக அம்பேத்கர் பெயரை வைக்கிற பொழுது எல்லா பேரும் யார் அம்பேத்கர் அப்படின்றத வந்து எல்லாரும் ஏன் நம்ம மாவட்டத்துக்கு பேர் அம்பேத்கர் வச்சுருக்காங்க, அப்போ அம்பேத்கர் என்ன செஞ்சார் அப்படின்றத வந்து அந்த நீங்கள் சொல்லக்கூடிய கோணசீமை என்கின்ற மாவட்டத்தில் எல்லாரும் கூகுளில் சர்ச் பண்ணி படித்து பார்த்தார்கள் என்றால் எல்லோரும் அம்பேத்கரிஸ்டாக மாறிவிடுவார்கள், மனுஸ்மிருதிக்கு வந்துவிட மாட்டார்கள் என்கின்ற ஒரு அச்சம். அம்பேத்கர் பெயரை வைத்து விட்டால் அம்பேத்கர் வந்து பெண்களை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு கேட்டிருக்காரு. அப்போ ஒரு நல்ல மனுஷனே, ஒரு நல்ல மனிதர், நல்ல தலைவர், நம்மதே தப்பாக சாதியமாக பார்த்துருக்கோமோ அப்படின்ற ஒரு புரிதல் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கலவரத்தை வைக்கக்கூடாது அப்படின்றது போல என்னுடைய பார்வையில் நான் பார்க்கிறேன். ஆக அண்ணன் திருமாவர்கள் வந்து இன்றைக்கி அம்பேத்கரை பற்றி, கோணசீமையில் நடந்த கலவரத்தை பற்றி, அம்பேத்கர் பேர் சூட்டியதுக்காக கலவரம் நடந்ததை பற்றி இன்றைக்கி போராட்டம் நடத்துகிறாருன்னா, அண்ணன் திருமாவர்களை பற்றி 2012 நடந்த சம்பவம் 2012 என்ன நடந்துச்சு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்போ வந்து அங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம கல்பாக்கம் இருக்குது, சென்னை கல்பாக்கம் பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா என்சிஆர்டி அப்படின்னு இயங்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் அறிவியல் என்ற புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா அம்பேத்கர் வந்து நத்தையில் உட்காந்துருக்க மாதிரி, அதுக்கடுத்து நேரு வந்து சாவுக்கால் அடிக்கிற மாதிரி கார்ட்டூன் போட்டு ஒரு புத்தகத்தில் இருந்துச்சு அந்த பாடம். அதை வந்து நம்ம அங்கே இருக்கக்கூடிய கல்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை சார்ந்த அண்ணன் கிட்டு அவர்கள் வந்து உடனே அதை கண்டித்து போராட்டம் நடத்துகிறாரு. அங்கே ஒரு 17 பேர் ரிமாண்ட் ஆகுறாங்க. தலைவருக்கு உடனே அங்கேருந்து அனுப்புகிறாங்க. அந்த செய்தி போனோடனே தலைவர் அன்றைக்கி நாடாளுமன்றத்தில் எம்பியாக இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, உடனே அதை வந்து தலைவர் வந்து பிரிண்ட் போட்டு என்ன பண்ணால், எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர் இப்படி ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுன ஒரு தலைவர், மாபெரும் தலைவரை வந்து இப்படி கொச்சைப்படுத்திருக்காங்களே, உடனே கபில் சிபில் வந்து நீ மன்னிப்பு கேட்கணும். அன்றைக்கி வந்து அவர் தான் அமைச்சராக மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத வந்து கடுமையாக வந்து அன்றைக்கி ஒரு நாள் நாடாளுமன்றத்தை ஒற்றை நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து முடக்குனார். அதனால தான் அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர்ன்றேன். இந்தியாவில் எல்லா முதலமைச்சர் இருந்தாலும், நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும், இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் சிறுத்தை நாடாளுமன்ற ஒற்றை உறுப்பினராக இருந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து எல்லா மக்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் எதிர்க்கட்சி தலைவர் நம்ம சொல்கிறோம். அப்படி அம்பேத்கருக்காக அன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தை முடக்கி அதை அப்புறப்படுத்தி காட்டிய தலைவர் அண்ணன் திருமாவர்கள். அதே மாதிரி வந்து மராத்தோடா அப்படின்ற பல்கலைக்கழகத்தில் ஆரம்ப காலகட்டங்களில் பேர் சுட்டக்கூடாது அப்படின்னு பால் தக்கரை அப்படின்றவங்க வந்து அவங்க வந்து அங்கை போராட்டம் நடந்துச்சு. அதை கண்டித்து மதுரையில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தியவர் அண்ணன் திருமாவர்கள் என்று இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் யாரெல்லாம் இழிவுபடுத்துகிறார்களோ, கொச்சைப்படுத்துகிறார்களோ, முதலில் நின்று நடு ரோட்டில் நின்று போராடக்கூடிய ஒரு தலைவர் இந்தியாவிலே ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அண்ணன் திருமா என்பதை இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். ஜூன் 22ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பெயரை சூட்டக்கூடாது என்று போராட்டம் பண்ண நபர்களை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் வந்து போராட்டம் வச்சுருக்காரு. அந்த போராட்டம் வெற்றி பெறவும் வாழ்த்துக்கள். அதே வேளையில் நீங்கள் சொன்ன கருத்துக்களின்படி இந்தியா ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த நாடாக அகிலம் முழுவதும் பெயர் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு அடிப்படையிலும் என்னோட வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி சார்.